ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாரியா ஷோ டைம். இப்போ வேக்யூம் கிளீனர் ப்ராப்பராக சக்ஷன் பண்ணலை அப்படின்னாலோ, இல்லை அதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சத்தம் வந்தாலோ, வழக்கத்தை விட அன்யூஷுவலாக ஏதாவது சத்தம் வந்தாலோ, அதில் எப்படி க்ளீன் பண்ணுறது, அதில் ஏதாவது பிளாக்கேஜ் இருக்குது, அதனால தான் அது ப்ராப்பராக சக்ஷன் பண்ணல, அதை எப்படி க்ளீன் பண்ணுறது, அதோட ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் டிப்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சக்ஷன் ப்ராப்பராக இல்லைன்னா செக் பண்ண வேண்டியது இந்த பெரிய டியூபு, அதுக்கப்புறம் இந்த மிஷின்லேருந்து கனெக்ட் ஆகிற இந்த குட்டி டியூபு, அதுக்கப்புறம் அந்த சுற்றுறதுலேயே அடியில் ஒரு ரோலர், அதில் ஏதாவது அடப்பு இருக்கான்னு செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த டஸ்ட்டு கலெக்டரை முதல்ல தனியாக எடுத்து வச்சிடலாம். அதையும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். அதை லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். மிஷினில் என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பெரிய டியூப்பில் ஏதாவது அடப்பு இருக்கான்னு செக் பண்ணலாம். இதில் ஆனால் எந்த அடப்பும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இந்த அடியில் இருக்கிற அந்த ரோலர் அதை செக் பண்ணலாம். இதில் நிறைய ஹேர்ஸ் இருக்குது. ஸோ அதனால கூட அது ப்ராப்பராக ரோல் ஆகாமல் இருக்கலாம். அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதோட பெல்ட்டை நம்ம செக் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக இதை அடிப்பாகத்தை அன்ஸ்க்ரூ பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பெல்ட்டு ஃப்ரீயாக சுற்றுறதான்னு பார்க்கலாம். அது டைட்டாகவும் இருக்கணும், அந்த பெல்ட்டு லூஸாக இல்லாமல். அதே மாதிரி அது எதுவும் பிய்யாமல் இருக்கணும். அப்படி பிஞ்சிருந்ததுனா கூட நம்ம அந்த பெல்ட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போகிறோம். ஃபுல் வேக்யூம் கிளீனரையும் ரீப்ளேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதில் பெல்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது, நல்லா ஃப்ரீயாக சுற்றுறது. ஸோ ஹேர்ஸ் மட்டும் நம்ம சிசர்ஸ் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரோலரை பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த ரோலருக்கு அடியில் அந்த சைடில் அது மிஷினோட கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு டியூப் இருக்கும் குட்டியாக. அதில் ஏதாவது அடப்பு இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இதில் அந்த ரோலருக்கு அடியில் உள்ள அந்த டியூப்பில் சைடில் போகிறதுலையே அந்த டியூப்பில் ஏதோ கார்ட்ஸ் பேப்பர்லாம் மாட்டியிருக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளீட்டாக இந்த குழாயை இந்த ட்ரையர் வெண்ட்டுக்கு ஒரு க்ளீனர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த க்ளீனர் வச்சு நம்ம உள்ளே அந்த டியூபுக்குள்ளே விட்டு எடுத்தோன்னா ஈஸியாகவே அதை க்ளீன் ஆகிடும். இப்போ அந்த குட்டி டியூப்பை சைடில் நிறைய ஸ்க்ரூஸ் போட்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ட்ரையர் வெண்ட் க்ளீனர் யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் ஏதோ பேப்பர் மாட்டினதுனால தான் அது ப்ராப்பராக சக்ஷன் பண்ணலை. அந்த டியூபுக்குள்ள நடுவில் அந்த பேப்பர் தான் பிளாக் பண்ணியிருந்திருக்கு. ஸோ இப்போ பேப்பர்லாம் வெளியில் வந்துடுது. ஸோ அதில் எந்த பிளாக்கேஜும் இல்லை. நம்ம திருப்பி பழையபடி ஸ்க்ரூ பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிக்கலாம் முதல்ல. நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் ப்ராப்பராக திருப்பி அசம்பிள் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த டஸ்ட்டு கலெக்டரில் சேரக்கூடிய டஸ்ட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துடணும். வாஷ் பண்ணி சன்ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா தான் திருப்பி ரீயூஸ் பண்ணணும். மேலேயும் ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டரையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த உள்ள அந்த ரெட்டும் க்ரேவும் இருக்கிற இடத்துல ஜஸ்ட்டு ட்விஸ்ட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து நிறையா அந்த ஹோல்ஸ் வழியாக நிறையா என்னென்ன சேர்ந்துருக்கோ அதுவும் வரும். அதையும் தனித்தனியாக கழட்டிட்டு இந்த டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சன்ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி மிஷினில் இது பண்ணால் நல்லா சக்ஷன் ஆகும். இந்த மாதிரி நம்ம எவ்ரி மந்த் டீப் க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா வேக்யூம் கிளீனர் ரொம்ப நாளைக்கு நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சாரியா ஷோ டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.